திரும்பவுமான்னு பார்க்காதீங்க. திரும்பவும் ஒரு ஃபோர்டு தான், FIESTA இன்ஜின் கம்ப்ளைண்ட். ஐயோ மீண்டும் மீண்டுமா? வண்டியோட கம்ப்ளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் ஸ்மோக்கு, கனெக்டர் ராட் நாய்ஸ் இருக்கும். இதுதான் வந்து வண்டியோட கம்ப்ளைண்ட். வண்டி வந்து இன்ஜின் கம்ப்ளைண்ட்னால இன்ஜின் வந்து டவுன் பண்ணி வச்சிருக்கு. முக்கியமான கம்ப்ளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டர்போ அசம்பிளி வந்து ஃபெயிலியர் ஆகி ஸ்பிண்டில் ஷேக் இருக்கும். ஆயில் வந்து இன்லெட் மேனிஃபோல்டு வழியா இன்ஜின்ல வந்து கம்ப்ளீட்டாவே பர்ன் ஆகிட்டே இருந்திருக்கு ஓவர் த பீரியட். இதனால வந்து இன்ஜின்ல சிஸ்டம்ல வந்துட்டு ஆயில் இல்லாம ஓட்டுனதுனால உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாவே சீஸ் ஆன கண்டிஷன்ல இருக்கு. இப்போ என்ன பண்ண போறோம்னா ஒரு ஆஃப் பிளாக் அசம்பிளி வந்து சேஞ்ச் பண்ண போறோம். கண்டிப்பா டர்போவும் ரீப்ளேஸ் பண்ணணும். ஸோ இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைமிங் பெல்ட், வாட்டர் பம்ப் எல்லாம் ஆல்ரெடி சேஞ்ச் பண்ணது, அண்ட் தென் கிளச்சும் சேஞ்ச் பண்ணது. ஸோ அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு மீதி இருக்கிற ஒர்க் எல்லாம் பார்க்க போறோம். கம்ப்ளீட் அப்டேட் என்னென்ன ஸ்பேர்ஸ் சேஞ்ச் பண்ண போறோம், என்ன பண்ண போறோம்ன்றது நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ.